இந்த மழைக்கும் குளிருக்கும் சளி இருமல் தொண்டை வலி வந்தால் நல்ல ஒரு ஹோம் ரெமெடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 2-3 துண்டு பட்டை எடுத்துக்கோங்க, 2 டீஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு சுக்கு, 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. சுக்கை மட்டும் இடிகளில் இடித்து எடுத்துக்கோங்க, அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்துற வேணாம். கொஞ்சமாக தான் இன்றைக்கி பவுடர் ரெடி பண்ண போகிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி பொருள்களோட அளவை நான் எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பவுடரை நிறைய செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வீடியோவை இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ எடுத்த பொருள் எல்லாத்துக்கூடையும் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து 2-3 பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. இது கூட நான் கொஞ்சமாக பனங்கல்கண்டு சேர்த்து அரைச்சிக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சுகர் வேணும்னா நீங்கள் பாலில் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த சுகரே தேவையான அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். இப்போ அரைச்ச பொடியை ஒரு வடிகட்டில் சேர்த்து நல்லா சலித்து எடுத்துக்கோங்க. சலித்து மீதம் இருக்கிறத நீங்கள் அப்படியே கொட்டிட வேணாம். இதை திரும்பவும் மிக்சர் ஜார்லேயே சேர்த்து இன்னும் 2-3 தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் திரும்பவும் சலித்து எடுத்து வச்சுக்கலாம். 2வது தடவை அரைச்சதையும் நல்லா சலித்து எடுத்து ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு கிளாஸ் பாலுக்கு 1/2 டீஸ்பூன் நீங்கள் இந்த பவுடரில் சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்து பாலை இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பால் கூட ஒரு ஸ்பூன் சுத்தமான தேன் கலந்து கொடுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கோல்ட் அண்ட் காஃப் இருக்கிறவங்களுக்கு நல்ல வெதுவெதுப்பான சூட்டோடையே குடிக்க சொல்லுங்கள், நல்ல ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.